ஹலோ மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஏரியானே தெரியல. ஸோ அது வந்து ஹைதராபாத் தாண்டி ஒரு ரொம்ப தூரம் வந்தாச்சு. மகாராஷ்டிரா போகிற அளவுக்கு பக்கத்தில் வந்துவிட்டோம். ஸோ கிட்ட வந்துவிட்டோம். இப்போ கிளம்ப போகிறோம். நேற்று நைட் ரூம் எடுத்தோம். நேற்று நைட்டு எடுத்தோம். ரொம்ப டயர்டாக இருந்தனால அப்படியே படுத்தாச்சு. படுத்து தூங்கி காலையில் எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டு இப்போ மணியும் பார்த்தீங்கன்னா மதியம் 3 மணி ஆயிடுச்சு. ஸோ இப்போ கிளம்புறோம். இப்போ கிளம்பிட்டு நேராக எங்கே போகலாம் அப்படின்னா ஆக்ரா தான். டேரெக்டாக ஆக்ராவில் போய் நிப்பாட்டிடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் கிளம்புறோம். ஸோ எல்லாமே பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் எடிட் பண்ணுற வேலை இருக்குது. எடிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு எடிட் பண்ணலாம் எல்லாமே நினச்சேன். பட் எடிட் பண்ண முடியல. என்ன அப்படின்னா ரொம்ப டைமில் படுத்து தூங்கிட்டோம். மார்னிங் எந்திரிச்சோன்னா கிளம்பி எல்லாம் பண்ணுறதுக்கு டைம் கரெக்ட் ஆகிடுச்சு. ஸோ எடிட் பண்ண முடியல. நான் ஆக்ராவில் போய் இது பண்ணுறது அப்போ போய் தான் எடிட் பண்ண முடியும். மேக்ஸிமம் வந்து நான் வீடியோ எப்போ போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தள்ளி தான் போய் போடுவேன். இப்போ போட முடியாது. கொஞ்சம் ஷார்ட்ஸ் வேணால் அந்த ஃபுட்டு அந்த மாதிரி ஃபுட் ஷார்ட்ஸு அந்த மாதிரி வேணால் இது நான் இது போட்டு விடுவேன். ஸோ இப்போதைக்கு நிறைய இது வராது. கொஞ்சம் கோச்சிக்காங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் வீடியோ எல்லாமே அப்லோட் பண்ணுவேன். கொஞ்சம் எனக்கு டைம் கிடைக்கும் போது அப்லோட் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ப்ளீஸ். ஸோ இப்போ சுற்றி இந்த இடத்துலாம் உங்களுக்கு காமிக்கலை. நல்லா இருந்துச்சு. இந்த வியூலாம் நல்லாயிருக்கு. இந்த ஹோட்டல் சென்டரில் சுற்றி வந்து இந்த மாதிரி பசுமை தான், இயற்கை காட்சிகள். ஸோ அங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலை. ஸோ கண்டிப்பாக வீடியோ எடிட் பண்ணி தான் நான் மெயினாக வந்து என்ன நினச்சேன்னா வர வழியில் நிறைய வீடியோ எடுத்தேன். கண்டிப்பாக எடிட் பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஸோ எடிட் பண்ண முடியல. வீடியோவுமே நான் வந்து ரைட் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 நாள் ஆச்சு. 4 நாளில் நான் ஒரு 5 வீடியோ இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ 4 வீடியோவாவது நான் போட்டுட்ருக்கணும். ஸோ அப்லோட் பண்ண முடியல. கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட்டு எங்கே போய் ஸ்டே பண்ணுறேனோ அங்கே போய் நான் எல்லா வீடியோவுமே நான் முன்னக்கூட்டியே எடிட் பண்ணி வச்சுட்டு கண்டினியூஸாக ஒவ்வொரு வீடியோவாக நான் கண்டினியூஸாக கண்டிப்பாக போட்டு விட்றேன். ஸோ இப்போ இன்னும் லடாக் வந்து நம்மளுக்கு வந்து 2200 கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. அதனால் மொபைலில் தான் எடுக்கேன், கை வலிக்கு. ஸோ அதனால தான் 2 கையும் மாற்றி வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ 2200 கிலோமீட்டர் இருக்குது. அங்கே வர நம்ம எப்படியும் ஒரு 3 டேஸ் 2 டேஸ் காட்டுது. நம்மளுக்கு ஒரு 4 டேஸ் ஆயிரும். நின்று போகிறதுக்கு 4 டேஸ் ஆயிரும். அதனால் அங்கே போகும்போது இந்த மணாலி அங்கெல்லாம் போனதுக்கப்புறம் அப்படியே ரெகுலராகவே நான் வீடியோ வந்து கண்டினியூஸாக நான் போட்டு ரெகுலராக, ஓகேங்களா? இது வந்து இந்த இயற்கை காட்சிகள் இந்த மாதிரி நிறைய ஸ்டேஜ் இந்த மாதிரி இடத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நான் அவங்கள கண்டிப்பாக சொல்லுவேன், போட்டு விடுவேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்தெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ லடாக் வந்து மோஸ்ட்லி செல்லில் பார்க்குறது தான். ஸோ வந்து அதிகமாக வந்து நிறைய பேர் ஆசைப்படுறதுமே அந்த லடாக் அந்த பிளேசஸ் தான். ஸோ இது வந்து மோஸ்ட்லி அந்த மாதிரி ஆசைப்பட மாட்டாங்க. அதனால தான் அந்த எதுவுமே போடலை. போகிற வழி எப்படி இருக்கும், போகிறதுல எதுவும் ப்ராப்ளம் இருக்குமா, ஏதாவது பிரச்சனை இல்லைனா எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரி இதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பார்த்து உங்களுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக வேணால் நீங்கள் பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து நான் அங்கே போகிறப்ப வந்து ஃபுல் வீடியோ வந்து நான் எல்லாமே கவர் பண்ணி போட்டு விட்ருவேன். இப்போ போகிறதுலையுமே முக்கியமான இடங்கள் மட்டும் நான் கவர் பண்ணி போட்டு விட்ருவேன். ஸோ ஓகே, வீடியோ வந்து தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். நான் இப்போ தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நார்மலாக அந்த ஃபுட் விளாக்ஸ் மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து இதுக்கப்புறமும் யூடியூப்பில் நிறைய வீடியோ போடுவேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதை பொறுத்து நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். கண்டிப்பாக நான் ரெகுலராக போட்டுகிட்டே இருப்பேன். உங்களுக்கு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடுவேன். ஸோ சேனலை வந்து புதுசாக யாராவது பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை செட் பண்ணி ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மேலே வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. நானுமே வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். லடாக் வீடியோ கண்டிப்பாக முடிச்சதுக்கப்புறம் நம்ம ரொம்ப பெரிய ஊரெலாம் போகாமல் பக்கத்தில் சின்ன ஊரெலாம் போய் உங்களுக்கு வந்து ரைட் பண்ணி காமிச்சு நான் உங்களுக்கு போட்டு வரேன், ஓகேங்களா? ஸோ கீப் சப்போர்ட்டிங், அதான் சொல்கிறேன். தேங்க்யூ. சரி, ஓகே. நான் கிளம்பி நான் போகிற வழியில் விளாக் எடுத்து கண்டிப்பாக ஆக்ரா போய் இறங்கின உடனே நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். இப்போ நான் ரூம்லாம் பேக் பண்ணி செக் அவுட் கொடுத்தாச்சு, கிளம்ப போகிறோம். ஸோ போய் நான் உங்களுக்கு இது பண்ணுறேன், ஓகேங்களா? பாய். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அண்ணன் பயங்கர ஸ்ட்ராங்காக அடித்து கொடுத்துருக்காப்புல. வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்தது வேறு, அடிக்கவே தெரியாதுனாப்புல. சரி, சும்மா ட்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டு வேறு லெவலில் அடிச்சிருக்காரு. சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே. மாஸ்க் மிஸ்டர். நான் வந்து சொல்ல மறந்துட்டேன், எதுக்காக அந்த கம்பி செட் பண்ணுறோம் அப்படின்னா 2 பேர் போகிறோம் பார்த்தீங்களா? ஸோ 2 பேர் போகிறதுனால பேகை வந்து சைடு கட்டினாலோ பின்னாடி வச்சாலோ ஸோ கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால் ஒரு கம்பி அடிப்போன்னு ஒரு 4-5 தடவை கேட்டு பார்த்தா அடிக்கமாட்டாங்க. சரி, இவர்கிட்ட கேட்போம் அப்படின்னு கேட்டால் இவர் எனக்கு அடிக்க தெரியாண்டாரு. சும்மா சிம்பிளாக அடிக்கணுன்னா நீங்கள் ஐடியா கொடுங்கன்னாரு. நம்ம ஐடியா கொடுத்தா வேறு லெவலில் அடிச்சிருக்காரு. இந்த வராருல இவர் தான், இவரை பார்த்துக்கோங்க, சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸோ மக்களே, இந்த இடத்த பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் மொபைல் அப்படியே வீடியோ பண்ணிட்டுருக்கேன். ஸோ சுற்றியுமே நல்லா பச்சை பசேல் இருந்துச்சு. நடுவில் அந்த செடியுமே நல்லா வேறு லெவலில் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஏரியாலலாம் நம்ம
கடந்து போகிற ஊர்லாம் பார்த்திங்கன்னா அந்த பைபாஸ் ரோட்டில் உள்ள செடி, அதுக்கப்புறம் அந்த ஆப்போசிட்டில் வர்ற வண்டி வந்து தப்பில் ஒரு வண்டிக்கு வந்து லைட் அடிக்கக்கூடாது, கண்ணு தெரியக்கூடாது. ஸோ அந்த கான்செப்ட் தானே செடி வளர்க்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீட்டாக அப்படியே கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டே வராங்க. சூப்பராக பண்ணுறாங்க, வேறு லெவலில் இருக்குது. சுற்றி பாருங்கள் நீங்களே, நல்லாயிருக்கு. ஸோ எதிர்த்தாப்பில் மழை வேறு இருக்குதா, சூப்பராக இருக்குது, வேறு லெவலில். ஸோ நான் சொல்ல மறந்துட்டேங்க, அந்த கம்பி அடித்தோம் தெரியுமா, கேரியர். ஸோ அது வந்து நார்மலாக தான் அடித்தோம். அவர் வந்து ஐடியா தெரிலன்னு சொன்னார். நாங்கள் சொன்ன ஐடியா வச்சு அடிச்சிட்டாரு. ஆனால் சூப்பராக அடிச்சிருந்தார், வேறு லெவலில் அடிச்சிருந்தாரு. சரி ஓகே, நல்லா பண்ணிட்டாரு. எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு கேட்டால், இல்லை வேண்டாம், இது ஜஸ்ட் ஃபார் ஹெல்ப்பு தான், இது சேஃப் ஜேர்னி அப்படின்ற மாதிரி சொன்னார். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் நிறைய இடத்துல நாங்கள் வந்து கேட்டப்போலாம் அவ்வளோவா மதிக்க கூட இல்லை. ஸோ இல்லை அப்படிலாம் இல்லை, அடிக்க முடியாது, இல்லை வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ வேறு லாங்குவேஜ்னு அவ்வளோவா அவங்க வந்து பேசுறது கூட அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டலை. ஆனால் இவர் ஃபஸ்ட்டு வேணாம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்கள், இந்த மணி லாங் போகணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஓகே நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அடிச்சிருந்தாரு. ஸோ வேண்டாம் அப்படின்ட்டு, எவ்வளோ அமௌண்ட்னாலும் கொடுங்க, அது உங்கள் சாய்ஸு, இல்லைன்னா ₹1 கூட அனுப்புங்க போதும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் எங்களால் முடிஞ்ச அமௌண்ட்ஸும் அனுப்பிட்டு அப்படின்னு இருந்துச்சு. இந்த ரோடும் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக சிமெண்ட் ரோடு தான். அப்போ தான் வந்துகிட்டு இருக்கேன், இதே ரோடை தான் போட்டிருக்காங்க. எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியல. நல்லாயிருக்கு, ரோடுமே நல்லாயிருக்கு. சைடு வந்து அந்த சைடு போகிறதுக்காக, அந்த சைடு போகக்கூடாது வண்டி அப்படின்றதுனால நார்மலாக கம்பி மாதிரி போட்டு அடைச்சிருக்காங்க. கொஞ்சம் தூரம் தான் போட்டிருப்பாங்க, பேலன்ஸு நார்மலாக தான் இருக்குது. நல்லா இருக்குங்க. நான் பைபாஸ் ஃபுல்லாமே ஓவர் லாரி தான், என்னென்னு தெரியல. ஸோ அங்கிட்டு ஏதாவது ஏற்றுமதி இறக்குமதி எதுவும் பண்ணுவாங்களா இருக்கும். ஸோ ரொம்ப லாரி மட்டும்தான் வருது. சைடெல்லாம் பார்க்குறதுக்கு மழை சூப்பராக இருக்குது. ஸோ 2 சைடுமே மழை தான். அதை தோண்டி நடுவில் சென்டரில் ரோடு போட்டு பாதி விட்டுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. ரோட்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களுமே கிளம்பி வாங்க, லடாக் எப்போ வர போகிறீங்க. ஸோ பட்ஜெட் எதையும் பார்க்காதீங்க, பாருங்கள், பார்க்காதீங்க இல்லை பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா நீங்கள் நடுவில் ரயில்வே கம்பி மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ ரயில்வே கேட்டு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் ரோட்டில் வந்து ரயில்வே தண்டவாளம் இருக்குது. ஸோ ட்ரெயின் அதில் போகுமா என்னன்னு தெரியல. சப்போஸ் போணுச்சு அப்படின்னா கேட் இல்லாமல் எப்படி போகும், ஆப்போசிட்டில் வந்து வர்ற வண்டியில் எப்படி நிப்பாட்டுவாங்க என்னன்னு தெரியல. ஆனால் ரோடுக்கு சென்டரில் ரயில்வே தண்டவாளம் வச்சுருக்காங்க. ஓகே, ஏதாவது ஐடியா பண்ணுவாங்க, நம்ம எப்படியாக தானே வரும். நம்ம வர நேரம் ட்ரெயின் வரல, அதனால பிரச்சனை இல்லை. வேறு யாரும் வந்து ஒரு வேறு ட்ரெயின் வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல, சேஃபாக பண்ணுவாங்க. போன வீடியோலையுமே நான் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 3ல் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஃபஸ்ட்டு நான் நார்மலாக பேசுகிறது மட்டும் தான் எடுப்பேன். அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது மட்டும்தான், ரைட் மட்டும் தான் காமிச்சிருப்பேன். சேம் இது அதுலேயும் இதே மாதிரி தான், பேசுகிறது மட்டும் தான் எடுக்கேன். இன்ட்ரோ பேசுகிறது, நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக ரைடு தான். ரைடுமே வந்து சும்மா இல்லை, வேறு லெவலில் இருக்குது, சுற்றி ரைடு எல்லாமே. ஸோ ரோடுமே சூப்பராக போட்டிருக்காங்க. ஸோ இன்னும் பாருங்களேன், அந்த சிமெண்ட் ரோடு வந்து முடியலை, இன்னும் போய்கிட்டே தான் இருக்குது. நல்லா இருக்குது ரோடு. சரி ஓகே மக்களே, ரோட்ஸ் பார்த்து கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம அப்புறம் பேசுவோம், ஓகேங்களா.
மக்களே வீடியோ பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் ரோடு. நெக்ஸ்ட் அகைன் பார்த்தீங்கன்னா இந்த ரோடுமே ஓரளவு ஓகே இருந்துச்சு. ஸோ ரோடுமே இன்னும் முடியல, எப்போ முடியும்னு தெரில. ஸோ இந்த ரோடுமே ஓரளவு ஓகே நல்லா இருந்துச்சு. அந்த சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த மலை வந்து நேருக்கு நேராக தெரியுது. பட் அந்த சைடுலாம் பார்க்கும்போது நல்லா கிரவுண்டு மாதிரி சுற்றி மரம் அதெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அப்படின்றப்போ நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ ரைடெலாம் வந்தீங்கன்னா இந்த ரைடெலாம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ வந்தால் டைம் கிடைச்சா வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ரைடை வந்து கொஞ்சம் நல்லா எப்படி சொல்கிறது, ஸோ பிடிச்ச மாதிரி ரைட் பண்ணி அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ அந்தளவு சூப்பரான பிளேஸ் தான், எல்லாமே நல்லா போட்டிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா அங்கங்கே அந்த மாதிரி தோண்டி போட்டு இல்லைன்னா அந்த மாதிரி இதெல்லாம் வச்சு ஒர்க்ஸ்லாம் நடக்குது. ஸோ அதனால் நிறைய இது வச்சுருக்காங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா ரோடு வந்து இங்கே ஓரளவு ஓகேங்க. போகிற வழியிலலாம் ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜாக ஸோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ வர்ற வழியில் இருந்தது, இப்போ போகிற வழியில் அப்படி இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு காட்டுறேன், கொஞ்சம் பார்த்து சேஃபாங்க. இந்த வியூலாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இன்னொன்று இது வந்து இந்த ஏரோ மார்க் போட்டிருக்கு பார்த்துறீங்களா. ஸோ ஏரோ மார்க் வந்து இப்போ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏரோ மார்க் தெரியும். ஸோ அந்த ஏத்தாவில் பார்த்திங்கன்னா ரைட் சைடு திரும்புகிற மாதிரி ஒரு ஏரோ மார்க் இருக்குது. இந்த ஏரோ மார்க் இருந்துச்சுன்னா நான் சொல்லியிருப்பேன், ரைட் சைடு இருந்துச்சு அப்படின்னா ரைட் சைடு வந்து டேர்னிங் வந்து வருது, பெரிய டேர்னிங் வருது. ஸோ அப்படின்றப்போ அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போகணும். ஸோ அதே மாதிரி லெஃப்ட் சைடு வந்து இந்த ஏரோ மார்க் காமிச்சிருந்துச்சு அப்படின்னா லெஃப்ட் சைடுமே இந்த மாதிரி பெரிய டேர்னிங் வருது. ஸோ அதுலேயுமே கொஞ்சம் ஸ்லோ பண்ணிப்போம். ஸோ அந்த கான்செப்ட் தான். முக்கால்வாசி வந்து இந்த போர்டில் வந்து என்னென்ன போட்டிருக்காங்க ஸோ அதெல்லாம் கவனிச்சுட்டு கரெக்டாக போனீங்க அப்படின்னா ஈஸியாக முடிச்சிடலாம். ஒர்க்கர்ஸ் வந்து எது வேலை பார்த்துருந்தாங்க அப்படின்னாலுமே போர்டு கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஸோ கொஞ்சம் கவனம். ஸோ ஓகே மக்களே, நீங்கள் கொஞ்சம் நேரம் ரோட்ஸ் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ மக்களே அகைன் இந்த ரோடு இதுவுமே ஓரளவு சூப்பராக இருக்குது. ஓவர் மரம் ஓவர் செடி நல்லாயிருக்கு. ரோடுமே நல்லா பெருசாக இருக்குது. ஸோ இது ஓரளவு நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே வந்தே வருது. நான் அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கிறேன். இந்த ரோடுமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சூப்பராக இருக்குது. மக்களே சாப்பிட வந்திருக்கோம், தக்காளி சோறு வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறோம். ஸோ மக்களே இப்போ சாப்பிட்டது ஏன் விலாக் பண்ணல அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. ஸோ எதுக்கு பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடை பற்றி நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருப்பேன். வேஸ்ட்டு தான், ஏன்னா ரொம்ப ஒஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நம்ம தமிழ்நாடு ஃபுட்டை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஒஸ்ட்டு. ஸோ அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், நம்மளுக்கு பிடிக்கல. ஸோ அதனால் இதை விலாக் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிட்டது பார்த்திங்கன்னா 3 மணி. ஸோ அப்படியே ரைட் பண்ணதில் கொஞ்சம் சாப்பிட லேட் ஆகிடுச்சு. சரி சாப்பிட்டாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டில் வந்து இந்த ரோட்லேயே வந்து பள்ளமாக இருக்குது. ஸோ பார்த்து சேஃபாகவே வாங்க. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா மாடு. ஸோ மாடு நான் இதை பற்றி சொல்ல மறந்துட்டேன். மாடு வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் வந்து எனி டைம் வந்து குறுக்க மறுக்க அந்த இங்கே பார்த்தீங்களா குறுக்க மறுக்க நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ கொஞ்சம் சேஃபாக வாங்க. வீட்டில் கட்டி போட மாட்டாங்க போல், ரோட்டில் விட்டுறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் சேஃபாக வந்துட்டாங்க. ஓகேங்களா. லாரி வந்து
இப்போ ஒரு இடத்துல நின்றுருக்கோம், ரொம்ப மழை தூருது, உங்களுக்கே தெரியும். தண்ணியில் அந்த இதெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா, மழை தண்ணி இருக்குது. ஸோ ரொம்ப மழை பெய்யுது, ஒரு இடத்துல ஒதுங்கியிருக்கோம். கொஞ்சம் குறைஞ்சோன்னா அப்படியே கிளம்பிடுறோம். ஸோ கிளம்பியாச்சு. இப்போ வந்து ஓவர் டிராஃபிக் பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட ரொம்ப தூரமாக டிராஃபிக்கு. நம்மளும் சரி கொஞ்சம் தூரம் தள்ளி வீடியோ எடுப்போம் அப்படின்னு பார்த்தா ஓவர் டிராஃபிக்கு. சரி உங்கள்கிட்ட காமிப்போம் அப்படின்னு காமிப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா ராஜஸ்தான் நினைக்கிறேன். ஆமாம், ராஜஸ்தான். ஸோ அந்த சைடு தான் ஓவர் டிராஃபிக். மேக்ஸிமம் லாரி தான், அதிகபட்சம் லாரி தான் வருது. ஸோ கொஞ்சம் நேரம் டிராஃபிக்கை பாருங்கள். ஓவர் டிராஃபிக்கு, லாரி ஓவர், கார்ஸ் ஓவர். போங்க வண்டி நிற்கிது இல்லை, போங்கத்தில் போக முடியாதுல்ல. போயிடலாம் போங்க, பெயர்லான்றல போங்க, போக முடியாதுல்ல, பெயர்லாம் தானே லாக் ஆகாது. போங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லாரி தாங்க ஓவர். ஸோ காருமே நிற்கிது, இருந்தாலும் லாரி ஓவராக இருக்குது. நல்ல வேலை நம்மளுக்கு அப்படியே இந்த பூந்து போகிறதுக்கு ஒரு சின்ன கேப்பு கொடுத்துருக்காங்களே, அது வர நல்லது. இல்லைன்னா சொல்ல முடியாது, அப்புறம் அதுலேயுமே நிறச்சி விட்ருவாங்க ஆட்கள் நின்று. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த டிராக்டரில் பார்த்தீங்களா, டிராக்டரு குட்டியான ஃபெஸ்டிவல் டைம்லாம் நம்ம பழைய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர் குட்டியான சொந்தமானி வண்டியில் வந்து ரொம்ப கூட்டமாக அப்படி போவாங்க. அப்போல்லாம் அந்த காரு பைக்கு வந்து அந்தளவு வந்து இருக்காது. சொந்தமானி தான் வீடு கொண்டு வச்சுருப்பாங்க ஃபேமிலியாக வெளியே போகிறதுக்கு. அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா இங்கேயுமே அந்த இது அப்படியே நடந்துகிட்டு தான் இருக்குது போல். இப்போவும் பாருங்கள் போகுது 2 வண்டி. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே இந்த இதுதான் யூஸ் பண்ணுறாங்க. நாங்களுமே வர வழியில் நிறைய டிராக்டரு. ஸோ ஏதோ ஃபங்க்ஷன் நினைக்கங்க, வர வழியில் ஒரு கோயிலில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்காக தான் எல்லாருமே போயிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னங்க வழியை மறைச்சிட்டாரு, நம்ம அப்படி சுற்றி போவோம். எங்கிட்ட வழியை மறைச்சானே போவோம். உள்ளே போமா வேணாமா? போவோம். வேண்டாம், நம்ம டிடிஎஃப்பும் கிடையாது. லைட்டாக சின்ன கேப் இருக்குது, அது வழியாக போய் பார்ப்போம். வழி விட மாட்டுறாங்க, வேணும்னே அப்படின்னு நிறுத்தி இருக்காங்க. ஸோ டிராஃபிக்குமே அவங்க என்ன செய்வாங்க, சரி லாரியை கிராஸ் பண்ணுவோம். லாரிக்காரங்க கத்துறாங்க பின்னாடி. சரி அவங்க கத்திட்டு போட்டு நம்மளுக்கு என்ன பாசையாக தெரியும். இதில் இன்னொன்று பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கிளிக்கிறதும் தெரிய மாட்டேங்குது, நாங்கள் கிளிக்கிறதும் தெரிய மாட்டேங்குது. ஸோ வந்து ஈஸியாக இருக்குது. வேறு லாங்குவேஜ்னு ஒன்று. ஸோ எதுவும் தெரியல, அந்தளவு எதுவும் தெரியல. ஸோ சரி மக்களே, ரொம்ப டிராஃபிக்காக இருக்கனால ஒத்த கையில் அப்படியே மொபைல் பிடிச்சிட்டே கேமரா எடுக்கணும். ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ டிராஃபிக்லேருந்து நம்ம வெளியே ஓடி வந்ததுக்கப்புறம் நான் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ டிராஃபிக்கில் வந்து நம்ம கிராஸ் பண்ணிக்கிறோம், ஓகேங்களா மக்களே? பாய். ஸோ வெளியே வந்தாச்சு. வெளியே வந்தோன்னே டிராஃபிக் முடிஞ்சிரும் தான் நான் பார்த்தேன். ஆனால் வேறு லெவலுங்க, அங்கே பாருங்களேன் எவ்வளோ தூரத்தில் தான் டிராஃபிக் இருக்குது. ஸோ அங்கேருந்து டிராஃபிக் இருக்குது. அப்படியே நம்ம யூட்டர்ன் அடித்தோம் அப்படின்னா, ஸோ இந்த சைடுமே வந்து ஓவர் டிராஃபிக்குங்க, வண்டி வந்து போய்கிட்டே இருக்குது பார்த்துக்குங்க. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு நான் உங்களுக்கு வந்து ஆடியோவாகவே க்ரியேட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஓகே மக்களே, டிராஃபிக் முடிஞ்சுது. இந்த ஆடியோ பார்த்துருப்பீங்க, காரில் வச்சு பாருங்க. டிராஃபிக் வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்த உடனே எனக்கு வந்து இந்த பழைய கிளைமேட் இதுதான் ஆகும். ஸோ அதான் உங்களுக்குமே அந்த ஃபீல் இருக்கிறது போட்டுருக்கேன். நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, டைம் வந்து 7:30 ஆகுது. ஸோ இதே நம்ம ஊர் அப்படின்னா நேரம் இருட்டியிருக்கும். ஒரு சில நாள் வேணால் இருட்டாமல் இருக்கலாம். பட் இங்கே வந்து எப்படின்னு தெரியல. ஸோ இன்றைக்கி மட்டுமா இல்லை எப்போவுமே இப்படி தானே தெரியல. ஸோ அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவோம் அப்படின்ற கான்செப்டில் ஷேர் பண்ணுறோம் மக்களே. ஸோ இங்கே பாருங்களேன், ஆரன் அடிக்கடிக்க அப்படியே பார்க்காம போகிறது. ஸோ இங்கே நிறைய பேர் இப்படி தான் இருக்காங்க மக்களே, கேஷுவலாக வரும். இந்த ரோடு பார்த்திங்கன்னா ரொம்ப குண்டும் குழியுமாக இருக்குது. ரைட் சைடு பார்த்தாலும் பள்ளம், லெஃப்ட் சைடு பார்த்தாலும் ஒரு சில இடத்துல பள்ளம். மேக்ஸிமம் ஒரு இடத்துல சென்டரில் வருதுங்க. இங்கே பார்த்தீங்களா மாடை, நான் சொன்னேன் அப்போ தான் அது பாட்டுக்கு ரோட்டில் விட்டுறாங்க. இதை பாருங்கள், வண்டியும் பார்க்குறது கிடையாது.
கிராஸ் பண்ணிடுறது. இடிச்சிட்டோம்னா வந்து வேகமாக வந்த ஸ்பீடாக வந்த அப்படின்னு சொல்லிடுறது. சரிங்க, நம்ம லடாக் போயிட்டு ரிட்டன் வர்ற வர பொறுமையே கையாளணும். ஸ்லோவாகவே போயிட்டு ஸ்லோவாகவே வரணும். வெளியூரில் போய் தேவையில்லாமல் பேசிங்க. ஸோ மக்களே, நம்மளுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு 4 ரைடரை பார்த்தோம். கிராஸ் பண்ணி போயிட்டாங்க, ரிட்டன் நம்மளும் கிராஸ் பண்ணோம். இப்போ ஆளை காணோம். ஸோ வீடியோவில் கேப்சர் ஆகிறாங்களா என்னென்னு தெரியல. ஸோ பார்ப்போம், பின்னாடி அப்படியே நம்மளை தாண்டி போவாங்க, பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ மக்களே, நம்மளை கிராஸ் பண்ணி ஒரு 4 ரைடர் போனாங்களே, அவங்க நம்மளை திருப்பி கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. ஸோ முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. ஸோ வேகமாக ஓட்டி பக்கத்தில் வந்தாச்சு. அவங்க கெட்டப் தாங்க உண்மையிலே லடாக் ரைடுக்கு போகிற கெட்டப். ஸோ நம்ம கெட்டப் பார்த்தீங்கன்னா நார்மலாக அப்படியே ஒரு பேண்ட் சட்டையை போட்டு ஒரு 5-6 துணிமணியை வச்சுட்டு வாங்க லடாக் ரைடு போவோம் அப்படின்னு கிளம்பியாச்சு. ஆனால் உண்மையிலே சொல்லப்போனால் 5000 தான் கிளம்பணும். ஸோ அந்த போகிறாங்க பார்த்தீங்களா, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்படி தான் கிளம்பணும். பட் நாங்கள் கிளம்புறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான். பட் இருந்தாலும் ட்ரெண்டாக இருக்கட்டுமே அப்படின்னு தான் கிளம்பிட்டோம். ஸோ எப்படி தான் அவ்வளோ தூரம் போகிறோன்னு தெரியல. கண்டிப்பாக போய் லடாக் ரைடு போய் ஃபுல்லாக முடிப்போம், நம்பிக்கை இருக்குது. உங்கள் சப்போர்ட்டுமே எனக்கு ரொம்ப வேணும். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஸோ அவ்வளோதான் மக்களே, ஆக்ரா பக்கத்தில் வந்தாச்சு. இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ போய் ரூம் எடுத்து கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே தங்கிட்டு நாளைக்கு ஒரு பிக் சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நாளைக்கு. ஓகேங்களா? பார்த்தீங்களா எப்படி போகிறாருங்க. ஓகே மக்களே, அதை விடுங்க. நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.